ஸ்நாக்ஸ் ரெசிபி பண்ணுறதுக்கு 2 பெரிய உருளைக்கிழங்கு உப்பு போடாமல் வேக வச்சு பாருங்கள் மசிச்சு வச்சுருக்கேன். பெரிய ப்ரெட்டு துண்டுகளாக 2 பெரிய ப்ரெட்டு துண்டு எடுத்திருக்கேன். இப்போது இந்த ப்ரெட்டு துண்டுகளை மிக்சியில் போட்டு பிடிச்சிக்கலாம். பாருங்கள், ப்ரெட்டுகளை நான் நல்லா பவுடராக பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்திருக்கேன். நம்ம மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்குல ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன், சாட் மசாலா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன், ஒரு சின்ன துண்டு இஞ்சியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்திக்கலாம். பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய் 1, இது கூட பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன் ப்ரெட்டு தூள், அது போக கொஞ்சமாக நறுக்கின கொத்தமல்லி தழை. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கையிலே மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் ஒன்றோடு ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இதில் வந்து நம்ம ஜீரகம் இஞ்சிலாம் போட்டிருக்கோம். ஸோ அதனால் இது வந்து நல்லா சீக்கிரமாகவே நம்மளுக்கு ஜீரணமாயிரும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். கையில் பாருங்கள் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போது கொஞ்சமாக உருண்டை எடுத்துக்கலாம். நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இதில் நடுவில் ஒரு ஹோல்ஸ் பண்ணி அதில் பாருங்கள் கேரட்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதை மூடி விட்டுருங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கலாம். பாருங்கள், கேரட்டை உள்ளே வச்சு இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கிட்டு பாருங்கள். இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் ரோல் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம ரெடி பண்ண மிக்ஸ் எல்லாத்தையுமே ரோல் பண்ணியாச்சு. இது நீங்கள் வந்து பால்ஸ் மாதிரி கூட பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நான் பால்ஸ் மாதிரி தான் ரவுண்டு பிடிச்சிருக்கேன். பிடிச்சிட்டு அதில் கேரட்டை வச்சுட்டு கையிலே நல்லா இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கனாலே போதும், நல்லா பால்ஸ் மாதிரி வந்துடும். பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்படியும் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் உருளைக்கிழங்கு மிக்சர் ரோலை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் பாருங்கள் மிதமான சூட்டில் தான் சூடாக இருக்குது. நம்ம பூரியெல்லாம் போட்டு எடுப்போம்ல, அந்த அளவுக்கு சூடெல்லாம் வேணாம், மிதமான சூடு போதும். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பொட்டேட்டோ ரோலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். போட்டது உடனே திருப்பாதீங்க, கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டேன். நீங்கள் நான்ஸ்டிக் தவாலாம் கூட கொஞ்சமாக எண்ணெய் போட்டும் கூட நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் 2 உருளைக்கிழங்கையும் 2 ப்ரெட்டு துண்டுகள் வச்சு ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி பண்ணிட்டோம். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். என்னோடய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆமினா சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.